எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது மசாலா பால் செய்கிறது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூண்டு ஒரு 20 பூண்டு உரித்து ஒரு டம்ளர் பால் எடுத்து ஊற்றிக்கோங்க. பச்சை பால். அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி போட்டுருங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் கண்டு கொதிக்க விடுங்க. இது விருதுநகர் ஆச்சி சமையல் தமிழ். இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. அந்த பால் அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சீனி போட்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுங்க. இருமல் சளி எல்லாம் குணமாயிரும். எல்லாம் நல்லா உடம்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சமைச்சி கொடுங்க. எல்லாருக்கும் லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி.